ஹலோ மக்களே, உங்களுக்கு பேர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா? நமக்காகவே ஒரு சூப்பரான இடத்த தான் சிங்கப்பூர்ல நான் பார்த்தேன். இங்க எவ்ரி சண்டே மார்னிங் அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அவங்களோட பேர்ட்ஸ் கொண்டு வந்து வைப்பாங்க. கேஜ்ல எல்லாம் கிடையாது, ஓப்பனாவே வச்சிருப்பாங்க. எல்லாமே ட்ரெயின் பேர்ட்ஸ் தான். அது மட்டும் இல்லாம சில பேர் அங்க வந்து அவங்களோட பேர்ட்ஸ்க்கு ட்ரைனிங் எல்லாம் கூட கொடுப்பாங்க. இதை விட பெரிய விஷயம் பாத்தீங்கன்னா, இன்கேஸ் நம்ம வளர்க்குற பேர்ட்ஸ்க்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா நம்ம அங்க கொண்டு போகணும்னா அங்க இருக்க வெட் நம்ம பேர்டை ஃப்ரீயாவே ட்ரீட் பண்ணி மெடிசன்ஸ் தருவாங்க. நாங்க போன டைம்ல ஒருத்தவங்க அவங்க பேர்ட்க்கு நெயில் ட்ரிமிங்க்கு கொண்டு வந்தாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பிளாக்ல அங்க தங்கியிருக்க பீப்புள் எல்லாம் கிரியேட் பண்ணதுதான். சூப்பரான இனிஷியேட்டிவ்ல. இது மட்டும் இல்லாம அங்க ஒரு பெரிய கேட் செட்டப்பும் பண்ணிருக்காங்க. நமக்கு ஏதாச்சும் பேர்ட்ஸ் டொனேட் பண்ணணும்னா கூட பண்ணலாம். இது கரெக்டா எங்க நடக்கும்னா 11 கிளாசஸ்டர் ரோட் எக்ஸிட் டி ஃபெடர் பார்க் எம்ஆர்டி பக்கத்துல எவ்ரி சண்டே மார்னிங் நடக்கும். காமனர்ஸோட இனிஷியேட்டிவ் தான் இந்த பேர்ட்ஸ் ஹெவன். தே டோன்ட் செல் எனிதிங் ஹியர், ஜஸ்ட் அங்க வர பீப்பிள்க்கு அவங்க வச்சிருக்க பேர்ட்ஸ் ஷோகேஸ் பண்ணுவாங்க. ஒரு பொது சேவை மாதிரி இந்த கான்செப்ட் பண்ணிருக்காங்க. ஐ வாஸ் டோட்டலி இம்ப்ரெஸ்ட் வித் திஸ் ஐடியா. இன்னும் கொஞ்ச நாள்ல இது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க சிங்கப்பூர்ல இருந்தா கண்டிப்பா சண்டேஸ்ல போய் விசிட் பண்ணுங்க. யூ டெஃபினெட்லி லவ் இட். டாடா, பை பை.